ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நான் காட்ட போகிறது ஒரு தாபா ஸ்டைல் சிக்கன் கறி. ஸோ அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இங்கே வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சோண்டு உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகு, ஒரு கப் ஃபுல்லாக கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 தக்காளி அரைச்சி பியூரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலாஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், உப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஃப்ரைனா ஜஸ்ட் ஹாஃப் தான், கொஞ்சம் நேரம், அதனால் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ இதில் வந்து நான் 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு பிஞ்ச் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு இது ஒரு 1/2 அன் ஹவருக்கு நான் இந்த சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும், ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நான் வந்து இங்கே வந்து ஹாஃப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சம் வெந்திருக்கும். ஸோ இந்த டைமில் நான் வந்து இந்த சிக்கனை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ நான் அதே பேன்லேயே நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அது வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற டொமேட்டோ பியூரி, இங்கே நான் 2 தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, உப்பு எதுவும் போட தேவையில்ல. ஸோ அந்த பியூரியை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்க விடலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஓகே, ஸோ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், இருக்கிற மசாலாஸை ஆட் பண்ணலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம சின்னதாக நறுக்கி வச்சு 3 பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன். நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா இறங்கும்.
ஓகே. ஸோ கொஞ்சம் அந்த எண்ணெய் அந்த சிக்கனில் நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் இங்கே வந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் வெந்த சிக்கன் தான். ஸோ நீங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் திக்காக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் இங்கே 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை நல்லா கொதித்ததும் க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு வேக வச்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன் வேக வச்சது. ஸோ ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சீரியஸாக சொல்கிறேன், செம்ம ஸ்மெல் வந்துச்சு. இது ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ டேஸ்டியான ஸ்மெல் வந்தது. இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கிற டைமில் நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 கப் மல்லி இலை எடுத்து வச்சுருந்தீங்கல்ல, ஸோ அதில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். மீதி கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ நம்மளோட டேஸ்டி தாபா ஸ்டைல் சிக்கன் கறி ரெடி. இதை நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இது வந்து சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு சூப்பரான காம்பினேஷன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ஆகணும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு குழம்பு. ஓகே. ஸோ ஹியர் நம்ம குழம்பு ரெடி. அதில் லைட்டாக கொஞ்சம் மல்லி இலை போட்டு கார்னிஷ் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. டாடா.